Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டிகை கலெக்ஷன் ப்ளஸ் அதோட இயரிங்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்திருக்கோம். சோ ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஆஃபர்னா இதுதான் உங்களுக்கு ஆஃபர். ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு கொடுத்துறோம். இது ரெண்டுமே உங்களுக்கு. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 rupees plus shipping free shipping 1000 rupees free shipping தான் வரும். சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இது எப்படி நான் உங்களுக்கு ஆஃபர்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஷிப்பிங்க்கு உங்களுக்கு 80 rupees நம்ம வாங்குவோம் தமிழ்நாடு. சோ அது உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடும். அதோட இது நீங்க வாங்குறவங்களுக்கு ஒரு 100 rupees வர்த்தல ஒரு இன்னொரு ஐம்போன் ஸ்டட் உங்களுக்கு 100 rupees அதோட பிரைஸே 100 rupees. அது அந்த ஐம்போனே உங்களுக்கு ஸ்டட் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம். சோ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணுவோம். சோ அப்ப அதோட பாத்தீங்கன்னா அது 100 இது ஒரு 80. சோ 170 rupees உங்களுக்கு பாத்தீங்கன்னா இமிடியேட்டா உங்களுக்கு gift கிடைச்சிரும். சோ பிடிச்சிருந்தா எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இமிடியேட்டா புக் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். சோ ஏதாச்சும் ஒரு ஆஃபர்ல நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேல்யூபிள் கமெண்ட் நிறைய சொல்லுங்க. அதுதான் எங்களோட ஒரு அடுத்தடுத்த வீடியோக்கு என்கரேஜ்டா இருக்கும். சோ நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது வரைக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கும் நன்றி. இனிமேல் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்ப்போம். இந்த கலெக்ஷன் பாருங்க. இது மேங்கோ லீஃப் உள்ள அட்டிகை. இதுல நம்ம கஜலட்சுமி லக்ஷ்மி போட்டோ இது பண்ணிருப்பாங்க. சோ இதுவும் உங்களுக்கு காம்போ ஆஃபர் தான். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 rupees வரும். ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துரும். சோ இது உங்களுக்கு சூப்பரான இது. உங்களுக்கு இமிடியேட்டா ஒரு 180 rupees 170 rupees உங்களுக்கு அமௌண்ட் இதாயிடும். உங்களுக்கு ரிடக்ஷன் ஆயிடும். சோ பிடிச்சிருந்தா இது ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. மேங்கோ லீஃப் டிசைன் மேங்கோ லீஃப் வரும். சோ அதுக்கு மேட்சா இயரிங்ஸ் சூப்பர் கலெக்ஷன். எல்லாமே ஒரிஜினல் ஐம்போன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க फ्रेंड्स. நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் உங்களோட ஆதரவு நிறைய தேவைப்படுது. சோ அதனால லைக் பண்ணுங்க. நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இத நீங்க எனக்கு சிங்கிளா வேணும்னாலும் இத நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சிங்கிளா கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க. நான் பிரைஸ் உங்களுக்கு சொல்றேன். இது காம்போ இதுக்கா சொல்றேன். சோ இதுக்கும் உங்களுக்கு இன்னொரு ஐமண்ட் ஸ்டட் உங்களுக்கு gift-ஆ கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் வரும். ப்ளஸ் பாத்தீங்கன்னா இதுவும் 1000 rupees உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துரும். சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. அடுத்து இந்த கலெக்ஷன் பாருங்க. இதுவும் நல்ல பெரிய சைஸ் ஜிம்காஸ் தான். சூப்பர் குவாலிட்டி ஒரிஜினல் பிரீமியம் குவாலிட்டி பெரிய சைஸ் ஜிம்கா. சோ அட்டிகை பாத்தீங்கன்னா நல்ல பெருசாவே இருக்கும். உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுவும் 1000 rupees ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துரும். பிரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மென்ஷன் பண்ணுங்க. இல்ல எனக்கு ஸ்டட் மட்டும் தனியா வேணும் இல்ல அட்டிகை மட்டும் தனியா வேணும்னாலும் நீங்க கேளுங்க. நான் பிரைஸ் சொல்றேன். நீங்க வாங்கிக்கலாம். இதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்போன் காம்போல பாத்தீங்கன்னா ஒரு இயரிங்ஸ் ஃப்ரீயா கொடுத்துருவோம். gift-ஆ கொடுத்துருவோம். அதோட வர்த் பாத்தீங்கன்னா 90 rupees பாத்தீங்கன்னா இது ஃப்ரீ ஷிப்பிங்ல அதுக்குமே 80 rupees நம்ம வாங்குவோம் இல்லைங்களா ஷிப்பிங்க்கு. சோ அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் நம்ம கிவ்அவே கொடுத்துறோம். சோ இமிடியேட்டா உங்களுக்கு ஒரு 180 170 rupees உங்களுக்கு ஃப்ரீயா உங்களுக்கு gift-ஆ வந்துரும். ரிடக்ஷன் ஆயிடும். சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க फ्रेंड्स. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கு. சூப்பர் குவாலிட்டி ஒரிஜினல் ஐம்போன். இது ஹார்ட் அண்ட் செயின் மாடல். பிங்க் அண்ட் ஒயிட் இதுல ஸ்டோன் ஹேங்கிங் தான். ஜிம்காஸ்லயும் பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஹேங்கிங் தான். நல்ல பெரிய சைஸ் ஜிம்காஸ். டாலருமே நல்ல பெரிய சைஸ். இதெல்லாம் இது இவ்ளோ அஃபோர்டபிள் பிரைஸ்ல நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். வேற எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அதுல அடிஷனலா உங்களுக்கு gift-ஓட சேர்த்து கொடுக்குறோம். அதுலயும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறோம் फ्रेंड्स. நல்லா கேட்டுக்கோங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங்ல gift-ஓட நாம மட்டும் தான் கொடுக்குறோம். டெய்லி பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோல ஏதாச்சும் ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருப்போம். நம்ம வீடியோவே பாத்தீங்கன்னா ஆஃபர்ல தான் வரும். சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் இந்த கஜலட்சுமி டாலர் பாருங்க. இது பாத்தீங்கன்னா 750க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா 650க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. 650 rupees தான். நல்ல பெரிய டாலர். பாத்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல பெரிய சைஸ். பிங்க் வித் ஒயிட்ல இருக்கும். ரெண்டு கிரீன் ஸ்டோன் மட்டும் இருக்கும். சோ சூப்பர் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐம்போன் இதுதான் ஒரிஜினல் இதுதான். சோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. 650 உங்களுக்கு இது இதோட பிரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங் வரும் फ्रेंड्स. இது ஷிப்பிங்ல வந்துரும். சோ பிடிச்சிருந்தா அடுத்து இந்த டாலர் பாருங்க. இதுவும் நல்ல ஒரு பெரிய சைஸ் டாலர் தான். ஹார்ட் மாடல் டாலர். சூப்பரா பெரிய சைஸ் டாலர் தான். சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 700க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 650க்கு நம்ம சேல் பண்றோம் फ्रेंड्स. இதுவும் ஆஃபர்ல தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங்ல வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிரைஸ்ல ஆஃபர் பண்ணிட்டு இருக்கறனால உங்களுக்கு சோ இதுவும் பாத்தீங்கன்னா 650க்கு தான். கஜலட்சுமி டாலர் அளவுக்கு இதுவும் பெரிய டாலர் தான். இது மல்டி கலர் பிங்க் ஒயிட் கிரீன் மல்டி கலர். சோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. சோ உங்களுக்கு ஃப்ரீ இது ஷிப்பிங்ல வந்துரும் फ्रेंड्स. அடுத்து இந்த வங்கி ரிங் தான் फ्रेंड्स. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ரீஸ்டாக் தான் பண்ணியிருக்கோம். சோ பிடிச்சிருந்துச்சுனா இதுவும்
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ரீஸ்டாக் கலெக்ஷன் தான். ஏற்கனவே வங்கி ரிங் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், ஆஃபர் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் இருந்துச்சு, நிறைய பேர் அது வந்து வாண்டட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணுங்கள். வங்கி ரிங்கு, லீஃப் ரிங்கு இந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வங்கி ரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 180 ருபீஸ் தான், ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். 180 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். ஸோ லீஃப் ரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 வரும். அந்த லீஃபும் உங்களுக்கு 200 வரும். வங்கி ரிங் மட்டும்தான் உங்களுக்கு 180 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். வாட்சிங் மை சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.